ஹலோ காய்ஸ், நான் இப்போ என்ன வாங்கியிருக்கேன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் ஐக்கியாவில் கத்தாரில் இருக்க ஐக்கியாவில் போய் கொஞ்சம் பிளேட்ஸு இதெல்லாம் வாங்கியிருக்கேன். நீங்கள் பார்த்துட்டு எப்படி இருக்கான்னு சொல்லுங்கள். அதோட ப்ரைஸ் எனக்கு ஞாபகம் இல்லை. நான் உங்களுக்கு காட்டுறேன், எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு நீங்கள் சொல்லுங்கள். பிளாக் கலர், அதோட ப்ளைட்டு. எட்டு பிளேட்டு வாங்கியிருக்கேன். இது சேம் இதில் ஒரே பிளாக் கலர் வந்து ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. 8 பிளேட்டு வாங்கியிருக்கேன்.